நம புத்தாய நண்பர்களே, இந்த கிளிப் நூடாக கதைக்கு போவது மிகவும் முக்கியமான சில தர்ம விஷயங்களை பற்றி. அதில் ஒரு டைட்டிலாக எடுத்தால், தமிழ்நாட்டில் எதிர்வரும் தேர்தல் மூலம் வெற்றி அடைபவர் தளபதி விஜயவா அல்லது சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலினா எனும் தலைப்பு தான். ஒரு நாட்டில் அரசு பதவி கிடைக்க வேண்டும் என்றால், அல்லது தளபதி பதவி அல்லது அதிபர் பதவி கிடைக்க வேண்டும் என்றால் அவருக்கு பெரிய புண்ணியம் இருக்க வேண்டும். அவ்வாறான புண்ணியங்கள் சேகரித்து கொண்டு இருக்கிறாராயின் அவருக்கு தான் அந்த பதவி கிடைக்கிறது. தேர்தலுக்கு தேவையான வாக்குகளும் கிடைப்பதும் அவருக்கு தான். மனிதர்கள் உதவி செய்வதும் அவருக்கு தான் அதிகமாக. அதனால் அந்த புண்ணியம் அவரிடம் இருக்க வேண்டும். அந்த புண்ணியம் தளபதி விஜயிடம் இருந்தால் விஜய் கட்டாயமாக அந்த தேர்தல் வெற்றி பெறுகிறார். அந்த புண்ணியம் ஸ்டாலினிடம் இருந்தால் அவர் வெற்றி பெறுகிறார். ஏற்கனவே ஸ்டாலினுக்கு இந்த புண்ணியம் இருந்து இருக்கிறது என்று சிந்திக்கலாம். என்ன காரணம்? அவர் தற்போது தமிழ்நாட்டை கட்டுப்படுத்தும் சீஃப் மினிஸ்டர் அவருக்கு இருந்திருக்கிறது. இவ்வாறான புண்ணியங்களை பற்றி இந்த தர்ம நூட்களில் பார்த்தால் ஒரு ஜாதக கதையில் இருக்கிறது. புத்த பகவான் ஒரு போதிசத்துவ காலத்தில் ஒரு இரவு காலத்தில் உபோசத அட்டமக சீலத்தினை பின்பற்றினார். வாழ்க்கை கைவிட்டு உயிர் அர்ப்பணிப்புடன் சீலத்தை கடைபிடித்தார். அல்லது ஒழுக்கத்தை 8 அங்கங்களை கொண்டு பிரம்மச்சாரி விரதம், அதே போல் உண்ணா விரதம் இருக்கும். இன்னும் 6 அங்கங்கள் இருக்கும், 6 விரதங்கள் இருக்கும். டோட்டலாக 8 விரதங்கள் இருக்கும். உபோசத அட்டமக சீலம், உபோசத அட்டமக ஒழுக்க முறைகள் பின்பற்றினார். ஒரு இரவு காலம் மட்டும். அவர் மரணித்த பிறகு அந்த புண்ணியத்தால் அரசு பதவி பெற்றுக்கொண்டார். அது மட்டும் இல்லை, அவருக்கு முந்தைய ஜென்மத்தை பற்றி ஞாபகமும் மிஞ்சிருந்தது. நான் இந்த அரசு பதவி பெற்றதோ இந்த அரை உபோசத்த நாளை பின்பற்றி என்று அவர் அறிந்து கொண்டு இருந்தார். அதனால் அந்த புண்ணியம் யாரிடம் சரி இருக்க வேண்டும்? இந்த புத்த பகவானுக்கு முதல் காலத்தில் இந்தியாவில் நிறைய பேர் ஸ்வர்க்கங்களை அடைவதற்காக இந்த உபோசத அட்டமக சீலத்தினை கடைபிடித்தார்கள். புத்த பகவானும் இந்த உபோசத அட்டமக சீலத்தினை பற்றி நன்றாக மொழிந்திருக்கிறார். அந்த அங்கங்கள் என்ன, எப்படி அவற்றை கடைபிடிக்க வேண்டும். அதனால்தான் இந்த போயா தினங்களில் புத்த பகவானை சரணம் அடைந்தவர்கள் வெள்ளை அணிந்து கொண்டு ஒரு மேலாடை போட்டுக்கொண்டு விஹாரைகளில் அல்லது தன்னுடைய வீடுகளில் உபோசத உண்ணாவிரதத்தை கடைபிடிக்கிறார்கள். அந்த புண்ணியம் இருந்தால் அவருக்கு இலகுவாக சீஃப் மினிஸ்டர் பதவி அல்லது அரசு பதவி, பிரசிடென்ட் பதவி, பிரைம் மினிஸ்டர் பதவி பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் இன்னும் ஒரு உதாரண கதையில் இருக்கிறது. புத்த பகவானுடைய முதல் ஒரு ஜென்மத்தில் போதிய சத்துவராக இருக்கும் போது சுனித்த என்னொரு துறவியாக, ஒரு குருவாக வாழ்ந்தார். அவர் செய்த விஷயம்தான் பிரம்ம உலகத்தில் பிறப்பதற்காக வழியை ஏனையவர்களுக்கு போதித்து கொண்டு ஜம்புதீபத்தில் இருந்தார். அவர் செய்யும் விஷயம்தான் இந்த தியானம் செய்துவிட்டு தியானம் வளர்த்து பிரம்ம உலகத்தில் பிறக்கத்தான் தன்னுடைய சீடர்களுக்கு உதவி செய்தார். அது அப்படியே நடந்தது. பிற்காலத்தில் அவர் சிந்தித்தார், நானும் தியானம் வளர்த்து பிரம்ம உலகத்தில் பிறக்கிறேன், என்னுடைய சீடர்களும் தியானம் வளர்த்து பிரம்ம உலகத்தில் பிறக்கிறார்கள். நான் குருவாக எனக்கு ஒரு வித்தியாசம் இருக்க வேணும் இந்த சீடர்களை விட. அதனால் நான் இன்று இருந்து மெத்தா தியானம் செய்ய வேண்டும் என்று சிந்தித்து, மெத்தா தியானம் அது பாலி வார்த்தை, தமிழால் சொன்னால் அன்பு தியானம் செய்ய வேண்டும் என்று சிந்தித்து 7 வருஷங்களாக அன்பு
தியானங்களை வளர்த்தார், அன்பு தியானத்தை செய்தார். அந்த புண்ணியத்துடன் அவர் அரச பதவி பெற்றுக்கொண்ட தடவைகளை பற்றி எவ்வளவு என்று புத்த பகவான் எண்ணிக்கையால் சொல்லவில்லாத அளவில் அது நிறைய தடவைகள். சக்கரவர்த்தி அரசர்களாக மட்டும் பல நூறு கணக்கான முறைகளில் அரசாட்சி செய்தார். அந்த 7 வருஷங்களாக மித்தா தியானத்தை கடைபிடித்த புண்ணியத்தால். அதே போல 7 கற்ப காலங்களாக அதே புண்ணியத்தால் தேவ பிரம்ம உலகங்களில் மாறி மாறி இந்த மனித உலகத்துக்கும் வராமல் அங்கே இருந்தார். அங்கே மகாபிரம்மனாக பிறந்தார். அதே போல தாவதீச தேவ உலகத்தில் தலைவரான சக்ர தேவேந்திரனாக 36 தடவைகளில் பிறந்திருக்கிறார். அந்த 7 கற்ப காலங்கள் கடந்த பிறகுதான் மனித உலகத்துக்கு வந்து 100 கணக்கான தடவைகளில் சக்கரவர்த்தி அரச பதவியை செய்தார். அது சக்கரவர்த்தி வந்து அசோக மன்னன் போல அல்ல, முழு பூமியும் கட்டுப்படுத்தும் ஒரு அரசன். புத்த பகவான் ஒருவருக்கு போல இந்த உடம்பில் 32 வகையான மகாபுருஷ லட்சணங்கள் சக்கரவர்த்தி அரசருடைய உடம்பில் இருக்கிறது. புத்த பகவான் மொழிகிறார், அப்படி என்றால் இந்த பிராதேசிய அரசு பதவிகள் பெற்றுக்கொண்ட தடவைகளை பற்றி கதைப்பதில் அர்த்தம் என்னவென்று. அது 10,000 கணக்காக இருக்கலாம். அதனால் இந்த உபோசத்த சீலம் கடைபிடித்து அல்லது மெத்தா தியானம் செய்து வேறு தான சீல தியானம் எனும் புண்ணியங்களை சேகரித்து கொண்டிருந்தால் யார் சரி அவருக்கு தான் அந்த பதவி கிடைக்கிறது. அதாவது தமிழ்நாட்டில் சீஃப் மினிஸ்டர் பதவி ஸ்டாலின் செய்திருந்த புண்ணியங்கள் இன்னும் மிஞ்சிருந்தால் அவருக்கு கிடைக்கிறது. அதே போல் தளபதி விஜய் அந்த புண்ணியங்கள் முந்தைய ஜன்மங்களில் சேகரித்து கொண்டு இருந்தால் அவருக்கு அந்த சீஃப் மினிஸ்டர் பதவி கிடைக்கிறது. இந்த 2 பேரிடம் இருந்து கெஸ் பண்ணினால் யார் இவ்வாறான புண்ணியங்களில் அதிகமாக சேகரித்து கொண்டு இருக்கிறார் என்று சாதாரணமாக இவ்வாறு சொன்னால் சில நேரம் சிலர் என்னோடு கோபம் கொள்ளலாம். இது வந்து உங்களுக்கு எதிராக சொல்லும் ஒரு விஷயம் அல்ல. ஆனால் சாதாரணமாக இவ்வாறான நிறைய புண்ணியங்களை சேகரித்து கொண்டு இருந்தால் யார் சரி மெத்தா தியானம் அல்லது அன்பு தியானம் நன்றாக வளர்த்திருந்தால் அவர்களுடைய மனப்பான்மை கொடூரமாக இருக்காது. சரியா? கொடூரமாக இருக்காது. கொடூரமானவர்கள் தான் அதே போல் காஞ்சத்தனம் உள்ளவர்களாக இருக்காது. அதே போல் மூடுத்தன்மையுடன் இருக்காது. அது புண்ணியத்தின் பலங்கள். அந்த நிறைய புண்ணியங்கள் சேகரித்து கொண்டு இருக்கும் போது அதனால் இந்த 2 பேரில் உங்களுக்கு புரியும், நான் சொல்ல தேவையில்லை. கொடூரமானவர் யார், அதே போல் அறிவு இல்லாதவர் யார், கருணை ஜீவகாருண்யம் அன்பு குறைவானவர்கள் யார், அதே போல் கஞ்சத்தனம் குறைவானவர் யார், அவை அதிகமானவர் யார். அவ்வாறு உங்களுக்கு கெஸ் பண்ணலாம் யாருக்கு இந்த பதவி திரும்பி கிடைக்கிறது என்று. ஒருவர் நான் யார் என்று சொல்ல மாட்டேன், ஒருவர் சொல்லியிருக்கிறார், நான் இலங்கை தீவு இந்த உலக வரைபடத்தில் இருந்து அழைத்து விடுகிறேன் என்று கொடூரமான மனப்பான்மையினால் 12 வருஷங்களுக்கு முன்பு 13-12 வருஷங்களுக்கு முன்பு சொல்லியிருக்கிறார். அதன் மூலம் சிந்திக்கலாம் அவர் கொடூர மனப்பான்மையுடன் இருக்கும் ஒருவர். அது நன்றாக புண்ணியத்தால் நான் சொன்ன அந்த அரச பதவிக்கான குண அதிசயங்கள் வளர்த்து கொண்டு இவர்களுடைய மனங்களில் அது அவ்வாறான அளவுக்கு இல்லை, நீயம் இருக்கிறது. கஞ்சத்தனம் குறைவு குணாதிசயங்கள் வளர்த்தவர்களுடைய என்ன காரணம், இந்த மனிதர்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொள்ள சொல்ல முடியும் அனைத்து பொய்களும் சொல்லலாம் அந்த கேட்டவர்கள்.
அவருக்கும் தெரியும், மனிதர்களுக்கும் தெரியும் இவை ஒருவரால் செய்ய முடியாத விஷயங்கள். இதற்கு முன்பும் இருந்தவர்கள் இவ்வாறான உறுதிமொழிகளை கொடுத்திருக்கிறார்கள் என்று. அவ்வாறான பொய் உறுதிமொழிகளை கொடுக்கின்றவர்களுக்கு மனிதர்கள் அவ்வாறான அளவுக்கு உதவி செய்ய மாட்டார்கள். என்ன காரணம்? அந்த காலத்தில் போல அல்ல, இந்த காலத்தில் மனிதர்கள் அறிவாளிகள். தமிழ்நாட்டில் சாதாரணமாக இப்போது லிட்ரஸி 82 அளவுக்கு அதிகம். அது இந்தியாவில் சாதாரணமாக எடுத்தால் 72 தான் இருக்கிறது அகில இந்தியாவில். ஆனால் தமிழ்நாட்டில் உயரம் 82. அதனால் மனிதர்கள் அறிவாளிகள். அதனால் மனிதர்கள் இந்த காஞ்சத்தனம் உள்ளவர்கள், அதே போல பொய் பேசுபவர்கள், பொய் வாக்குறுதிகள் கொடுக்கின்றவர்கள், செய்ய முடியாத விஷயங்கள் சொல்கின்றவர்கள், கொடூரமானவர்களுக்கு அவ்வளவுக்கு இடம் கொடுக்கிறார்கள் என்று சிந்திக்க முடியாது. அதனால் இப்போது உங்களுக்கு புரிந்து கொள்ளலாம் யாருக்கு அடுத்து வரும் தேர்தல் மூலம் சீஃப் மினிஸ்டர் பதவி கிடைக்கிறது என்று. வணக்கம். நம புத்தாய.